வார்னிங் தந்திருக்காங்க. 30லேருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் வருமாமா. நீங்க பாத்தீங்கன்னா நேற்று நைட்டே ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஈவினிங் வரைக்கும் வருமா. அதுதான் இந்த வீடியோ நான் காமிக்க போறேன். இந்த ஹெவி ஸ்னோஃபால்ல பாத்தீங்கன்னா ஸ்னோ ஃபுல்லா இருக்கும் ரோட்ல. நல்லா கிளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வார்னிங் தந்தாங்கன்னா எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க. எனக்கு பாத்தீங்கன்னா 2 நாள் ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. கனடா வின்டர் டைம்ல நாங்க எப்படி சர்வைவ் பண்றதுதான் நான் இந்த வீடியோல நான் காமிக்க போறேன். வாங்க வீட்டுக்குள்ள போலாம். வின்டர் டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கின் ட்ரை ஆயிரும். மாய்ஸ்சர் கிரீம் நம்ம யூஸ் பண்ண நம்ம ஸ்கின் ஹெல்த்தியா இருக்கும். நான் பாத்தீங்கன்னா செட்டாஃபில் யூஸ் பண்றேன். இப்போ டைம் பாத்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு. 4 o'clock ஸ்னோ நின்றுடும். இப்போ நம்ம ட்ரெஸ் அப் பண்ணிட்டு நம்ம கீழே போலாம் வாங்க. என் தம்பிக்கு எப்படி ட்ரெஸ் அப் பண்ணா இப்ப காமிக்கிறேன். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம ஹுடிஸ் போட்டுக்கலாம். கிட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் அப் பண்ணிட்டு வருவாங்க. நம்ம ஸ்கூலுக்கு போனே வின்டர் ஜாக்கெட்டும் ஸ்னோ ஃபேண்ட்டும் கழட்டி வச்சிருவாங்க. நம்ம இந்த ஹுடிஸ் போட்டுட்டு இருந்தா நம்மளுக்கு வார்மா இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததான் நம்ம ஸ்னோ ஃபேண்ட் போட்டுக்கலாம். ஸ்னோல விளையாடும் போது நம்ம ட்ரெஸ் கொஞ்சம் கூட வெட் ஆகாது. ஸ்னோ ஃபேண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் தான் பெஸ்ட். அடுத்ததான் நம்ம வின்டர் ஜாக்கெட் போட்டுக்கலாம். இப்ப நம்ம குல்லா போட்டுக்கலாம். அடுத்ததான் நம்ம இயர்பட் போட்டுக்கலாம். கிளவுஸ் போட்டு விடலாம். இப்ப நம்ம வின்டர் பூட்ஸ் போட்டு விடலாம். ஆல்மோஸ்ட் டன். லாஸ்டா மாஸ்க். ரெடி டு கோ. கீழே போய் ஸ்னோ பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கீழே வந்தாச்சு. ஸ்னோ இன்னும் ஸ்டாப் ஆகலை. பயங்கர காற்றடிக்குது. காற்றுக்கு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லலாம் ஃபுல்லாக உள்ளெல்லாம் இருக்குது ஸ்னோ. ரொம்ப காற்றடிக்கிறனால ஸ்னோலாம் பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியாலலாம் ஃபுல்லாக வந்திருக்கு. அதை தான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்னோ டைமில் நாயை வாக்கிங் கூப்பிட்டுட்டு வரும்போது அதுக்கான ட்ரெஸ்ஸு, அதுக்கு ஷூ மாதிரி இருக்கும், அதெல்லாம் போட்டுட்டு தான் கூப்பிட்டுட்டு வருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்னோ நல்லா கம்மியாயிடுச்சு, ஆனால் காற்று வந்து பயங்கரமாக இருக்குது. காரெல்லாம் ஃபுல்லாக ஸ்னோவில் மூடிடுச்சு. இதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் டே எடுத்தது. இது வந்து ஸ்கூல் கிரவுண்டு.
ஸ்கூல் முடிஞ்சுன்னா கொஞ்சம் குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்னோவில் விளையாண்டுட்டு தான் போவாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்கூல் டைமில் கூட பார்த்திங்கன்னா ஸ்னோவில் விளையாட வைப்பாங்க. ஸ்னோவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி ஒரு பெரிய பாலாட்டை பண்ணி விளையாண்டுட்ருக்காங்க. அப்புறம் ஸ்னோமேனெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. கிட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்னோவை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸ்னோ டைமில் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ட்ராவல் பண்ணும்போது விண்டோலேருந்து பார்த்தோன்னா வெளியில் அவ்வளோ அழகாக இருக்கும் ஸ்னோவெல்லாம் பார்க்கும்போது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்த்து கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.